ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கிராஃப்ட் ஐட்டம் பார்க்கலாம். ஸோ கிராஃப்ட் ஐட்டத்துக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு கார்ட்போர்டு, ஒரு சிசர், அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் எடுத்துக்கோங்க. ஸோ எந்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ரேம் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் ஷார்ட் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ஃபெவிகால் எடுத்துக்கோங்க ஸோ ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெயிண்டிங் எடுத்துக்கிறேன். என்கிட்ட இருக்க 2 பெயிண்டிங் கலர்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு சின்ன கம்பி எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா நம்ம ஃபோல்ட் பண்ணி நம்ம ஹேங் பண்ணுறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ப்ரஷ்ஷை நான் வாட்டரில் டிப் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் தேவையான பொருள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் சார்ட் எடுத்துக்கிறேன். சார்ட் எடுத்துகிட்டு இப்போ அந்த லாஸ்ட் எட்ஜஸ்லேருந்து நான் எடுத்துகிட்டு வரேங்க. எடுத்துகிட்டு ஒரு பிரான்ச்சஸ் நான் வரைய போகிறேன். ஸோ பிரான்ச்சஸ் மார்க் பண்ணுறதுக்காக ஒரு லீஃப் நான் ஃபஸ்ட்டு வரைஞ்சிடுறேன். அதுக்கப்புறம் ஸ்டெம் நான் வரைய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அது ஃபுல்லாக நம்ம லீஃப் வரைஞ்சிடலாம். ஸோ இப்போ நம்ம எப்படி வரைகிறேன் அப்படின்றத பாருங்கங்க. ஸோ நம்ம கீழே ஃபஸ்ட்டு அப்வோர்டு, அப்புறம் கீழே டவுன்வோர்டு வரைஞ்சிடணும். ஸோ கீழே டவுன்வோர்டு வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாகவே பிரான்ச்சஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும், அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது. ஆனால் பார்க்க கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். ஸோ நான் இப்போ 2 சைடும் லீஃப் போட்டு 2 சைட்லேயும் கார்னரை மார்க் பண்ணுறேன். கார்னரை மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து இன்னொரு பிரான்ச்சஸ் நான் எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ கீழே கொண்டு வரேன். ஸோ கீழே கொண்டு வந்துட்டு அங்கேயும் நம்ம ஒரு லீவ்ஸ்லாம் வரைகிறோங்க. ஸோ லீவ்ஸ் வரையும் போது நீங்கள் ரொம்ப சின்னதாகவே வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா நம்ம திரும்ப அவுட்லைன் பண்ண போகிறோம். ஸோ அவுட்லைன் பண்ணும்போது நம்ம பிளாக் பெயிண்ட் யூஸ் பண்ணோம். ஸோ பிளாக் பெயிண்ட் யூஸ் பண்ணும்போது ரொம்ப டார்க்காகவே அழகாகவே தெரியும். ஸோ பென்சிலில் நீங்கள் லைட்டாக மார்க் பண்ணி வரைஞ்சிட்டாலே போதுங்க, ரொம்ப டார்க்காக பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ அடுத்தது ஒரு பிரான்ச் அங்கேருந்து கொண்டு போய் அதுக்கப்புறம் இன்னொரு லீஃப் நான் வரைய போகிறேங்க. ஸோ வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் 2 பேர்ட்ஸ் நான் வரைய ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ 2 பேர்ட்ஸ் வரைகிறதுக்கு முன்னாடி ஒரு பேர்ட்ஸ் நான் இந்த சைட் பார்த்த மாதிரி ஸோ ஆப்போசிட் டைரெக்ஷனில் நான் 2 பேர்ட்ஸ் வரைய போகிறேன். ஸோ பேர்ட்ஸ் வரையும் போது பேர்ட்ஸ் உங்களுக்கு ஸ்லாண்டிங்காகவே இருந்தாலே ஓகே தாங்க. அந்த கிளையில் உட்காந்துருக்கிற மாதிரி நம்ம இமேஜின் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அது முடிச்சுட்டு இன்னொரு இது பேர்ட் நம்ம வச்ச பேர்டை விட கொஞ்சம் மேலே அதோட வாய்ப்பகுதி இருக்குங்களா, அது இன்னும் கொஞ்சம் மேலே போகிற மாதிரி நம்ம வரைஞ்சிக்கணுங்க. ஸோ வரைஞ்சி முடிச்சுட்டேன் நான். பாருங்கள் எப்படி வரைஞ்சிருக்கேன்ட்டு. ஸோ வரைஞ்சி முடிச்சாச்சு நம்ம. அதுக்கப்புறம் அந்த செகண்ட் பேர்ட்லேருந்து நம்ம ஒரு ஸ்டெம்மை கொண்டு வரோம். ஸோ ஸ்டெம்மை கொண்டு லாஸ்ட்டில் நம்ம முடிக்க போகிறோங்க. அப்போது அங்கேயே ஒரு லீவ்ஸு. ஸோ லீவ்ஸ் நான் வரைஞ்சிட்றேன். அதுக்கப்புறம் பிரான்ச்சஸ் அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரூட் வரைய ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரூட் பார்த்திங்கன்னா சும்மா கிரேப்ஸ் மாதிரி டாட்டாக போட்டால் போதும். ஸோ அடுத்தது லீவ்ஸு. ஸோ லீவ்ஸையும் நான் கவர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியுங்க, ரொம்ப குயிக்காக நீங்கள் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ பெயிண்டிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கு. நீங்கள் கரெக்டாக பிரான்ச்சஸ்லாம் நீங்கள் கரெக்டாக இப்போவே பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சட்டுனாக முடிச்சிடலாம் நம்ம இந்த டயக்ராமை. ஸோ இப்போது பார்த்திங்கன்னா நான் எல்லாத்துலேயும் ஃப்ரூட்ஸும் போட்டேன். ஸோ ஃப்ரூட்ஸ் எங்கெல்லாம் எனக்கு தேவையோ அங்கெல்லாம் நான் ஃப்ரூட் மாதிரி ஃப்ளார் ஆர் ஃப்ரூட் ஏதோ ஒன்று ஃப்ரூட் மாதிரி நான் டாட்டாக வச்சுக்கிறேங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா இடத்தையும் நான் கவர் பண்ணுறேங்க. அந்த ஃப்ரூட் போட்டு நான் கவர் பண்ணுறேன். ஸோ கவர் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு நம்ம டயக்ராமு. நான் இப்போ கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பெயிண்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இதை கவர் பண்ணி முடிச்சுட்டு எல்லா ஃப்ரூட்ஸும் நம்ம வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பெயிண்டிங் பெயிண்ட் பண்ண போகிறோங்க. ஸோ பெயிண்ட் பண்ணும்போது நமக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலர் பண்ணிக்கலாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ அடுத்தது நான் என்ன பண்ணேன்னா கீழே ஸ்பேஸில் ஃபில் பண்ணுறேன். எப்படின்னா கிராஸும் ஃப்ளார்ஸும் போட்டு ஒரு சீனரி மாதிரி நான் செட் பண்ண போகிறேங்க. அதுக்கு கிராஸ் வரைகிறேன். அதுக்கப்புறம் ஃப்ளார் வரைகிறேன். ஸோ ஃப்ளார் வரையும் போது ஸ்லாண்டிங்காகவே ஃப்ளார் ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் டைரெக்ஷன் கொஞ்சம்
கொஞ்சம் சாஞ்சி இருக்க மாதிரி கிராஸ் மாதிரி நான் வந்து வரைஞ்சிக்கிறேங்க கீழே. ஸோ வரையும் போது கேர்ஃபுல்லாக வரைங்க. ஏன்னா நம்ம டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிட்டோம்னா நம்மளோட பிக்சர் பார்க்க வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால் வந்து அந்த ஃப்ளார் வந்து நான் வந்து ஸ்லாண்டிங்காக தான் வரைஞ்சிட்ருக்கேன். ஸோ ஸ்லைடாக வரையும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதுக்காக நான் அப்படி வரைஞ்சிட்ருக்கேங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுத்தது ஒரு கிராஸு, ஒரு ஃப்ளாருக்கு இடையில ஒரு லீஃப் ஸ்டெம் மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு கிராஸு, இந்த மாதிரி நான் மாற்றி மாற்றி இப்படி வரைஞ்சிட்ருக்கேங்க. ஸோ வரையும் போது பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ அதை வந்து ஈஸியாக அப்படியே நம்ம வந்து வரைஞ்சிடலாங்க, ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஸோ சன்ஃப்ளவர் மாதிரியும் இருக்குது. சேம் என்ன ஃப்ளார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, இந்த ஃப்ளார் தான் வரையணும் அப்படின்னு இல்லை. உங்களுக்கு எந்த ஃப்ளாராவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து அங்கே வரைஞ்சிக்கலாங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு ஃப்ளாரு, ஒரு சின்ன ஃப்ளாரு, ஒரு பெருசு, ஒரு சின்னது, இந்த மாதிரி தான் நான் வரைஞ்சிருக்கேன். ஸோ கிராஸ் வரைகிறேன். அப்புறம் லாஸ்ட்டில் இருக்க ஃப்ளாரை மட்டும் நான் வந்து ரொம்ப ஸ்லாண்டிங்காக கொண்டு போகிறேன், ரொம்ப ஸ்லைடாக கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளார் வரைகிறேங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து டயக்ராம் வந்து கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு வந்து இது ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பெயிண்ட் பண்ணுற ஒர்க் மட்டும்தாங்க இருக்கும். ஸோ இது முடிச்சுட்டேன். இது முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்களா? ஸோ நான் வந்து இப்போ பெயிண்ட் எடுத்துக்கிறேங்க. இப்போ என்கிட்ட இருக்க கலர் வச்சு நான் பெயிண்ட் பண்ண போகிறேன். ஸோ பிளாக் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். பிளாக் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அவுட்லைனை வந்து ஃபில் பண்ணுறேன். ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு ப்ரெஷ்ஷை வந்து நீங்கள் ஒரு வாட்டரில் டிப் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் கலர் நம்ம யூஸ் பண்ணும்போது என்கிட்ட ஒரே ப்ரெஷ் இருக்கிறதுனால நான் அப்படி பண்ணேங்க. ஸோ இப்போ பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ட்ரீயோட நடுவில் இருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நடுவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் நான் ப்ரெஷ்ஷில் அதிகமாக எடுத்ததுனால கொஞ்சம் டார்க்காக தெரியணும் அப்படின்றதுக்காக நான் அதை வந்து ஃபில் பண்ணுறேங்க. ஸோ ஃபில் பண்ணி நான் ஃபுல்லாக வந்து அவுட்லைனை முடிச்சுக்க போகிறேங்க. ஸோ ஸ்டெம்மில் மட்டும் நான் பேர்ட்ஸு, ட்ரீ இதெல்லாம் மட்டும் நான் பிளாக்கில் கொடுத்து, ஃப்ளாரும் நான் பிளாக்கில் தாங்க ஃபில் பண்ண போகிறேன். ஸோ கொஞ்சம் டார்க்கானா தெரியும் அப்படின்றதுக்காக நான் வந்து அந்த மாதிரி பண்ணுறேங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், லீஃப் வரையும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரையணும். ஸோ லீஃப் வரையும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரெஷ்ஷில் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்க வேண்டாம். அப்புறம் லீஃப் வந்து நம்மளால் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம வந்து லீஃபை ட்ரா பண்ணிடலாங்க. ஸோ அந்த ஃப்ரூட்ஸ்லாம் மட்டும் நீங்கள் வந்து பிளாக் கலரில் கொடுக்காம அதுக்கு இன்னொரு கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடாதீங்க இப்போவே, அது வந்து விட்டுருங்க. மற்ற இடத்தெல்லாம் வந்து நீங்கள் பிளாக்கில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், நான் ஒரு சைட் மட்டும்தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் வரைக்கும் நம்ம போயிடுச்சுன்னா நம்ம கைப்படும்போது அதுலேருந்து இப்படி வந்து ஒட்ட சான்சஸ் இருக்குதுங்க. ஸோ காயணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சைட் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஒரு சைட் கம்ப்ளீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு தான் வந்து அனதர் சைட் நான் போக போகிறேன். ஸோ இந்த சைட் நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரீ வந்து கொஞ்சம் டார்க்கனாக நம்ம வந்து வரைஞ்சி முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா பேர்ட்ஸ் நான் வந்து கலர் பண்ண போகிறேங்க. ஸோ வேர்ட் கலர் பண்ணும்போது கீழே எண்டிங்லேருந்து அந்த பேர்டோட எண்ட்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணி அந்த ஹெட் பாயிண்ட்டை வந்து நான் வந்து டார்க்கனாக மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி தாங்க நான் அவுட்லைன் போட்டதில் ஃபஸ்ட்டு அவுட்லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து அப்படியே பிளாக் எடுத்து கலர் பண்ண போகிறேங்க. ஸோ கலர் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா அதிகமாக ஆகிடுச்சுன்னா பேர்ட்ஸ் வந்து ரொம்ப பெருசாக ஆன மாதிரி தெரியும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சமாக பெயிண்ட் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பெயிண்ட் எடுத்து அது ஃபுல்லாக கலர் பண்ணி கவர் பண்ணி முடிச்சுடுங்க பேர்ட்ஸ் எல்லாத்தையும்.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பேர்ட்ஸ் நான் கவர் பண்ணிட்டேன். இப்போ செகண்ட் பேர்ட்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ செகண்ட் பேர்ட் பண்ணும்போதும் அதே மாதிரி தாங்க. அவுட்லைன் ஃபஸ்ட்டு பிளாக்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளேயும் வந்து கலர் பண்ணுறேங்க. பிளாக்லேயே எடுத்து நான் அதே பிளாக் எடுத்து கலர் பண்ணி வைக்கிறேங்க. ஸோ கலர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பார்ட் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதில் உள்ள லீவ்ஸை வந்து நான் வந்து கவர் பண்ண போகிறேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் அவுட்லைன் போட்டுக்கிறேன் பாருங்கள். ஸோ அவுட்லைன் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ப்ரஷில் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா லீவ்ஸ் எல்லாம் வந்து கவர் பண்ணுறேன். ஸோ கவர் பண்ணும்போது நான் வந்து அந்த ப்ரஷில் கொஞ்சமாக நீங்கள் பெயிண்ட் எடுத்துட்டால் போதும், நிறைய எடுத்துக்க வேண்டாம். ஸோ நம்ம வந்து கார்னரை கரெக்டாக அந்த எட்ஜில் வச்சு நம்ம வந்து லீவ்ஸ் வரைய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ நான் வரைஞ்சிட்டேன், ஆல்மோஸ்ட் எனக்கு முடிஞ்சிச்சு. இப்போ நான் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ பெயிண்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் இது கம்ப்ளீட்டாக இந்த செட் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஸோ தெரியுதுங்களாங்க, பார்க்க கொஞ்சம் டார்க்கனா நமக்கு தெரியும். பிளாக் கொடுத்தது காரணமே ரீசன் வந்து அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது கலர் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ட்ரீயை வந்து நீங்கள் என்ன வேணாலும் கலர் பண்ணிக்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் மேலே அந்த ஃபுல் ஏரியாவும் கவர் பண்ணிட்டேன். இப்போ அது ட்ரை ஆகிற வரைக்கும் இப்போ நான் வந்து கீழே இருக்கிறத வந்து கம்ப்ளீட் பண்ணுறேங்க. சேம் அதே மாதிரி தாங்க ஃப்ளார்லேயும் நம்ம வந்துட்டு பிளாக் ப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ பிளாக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து ஃப்ளாருக்கு அவுட்லைன் கொடுக்குறேன். அவுட்லைன் கொடுத்துட்டு லீவ்ஸை பிளாக் ஆக்குறேன். ஸோ கிராஸஸையும் வந்து நான் வந்துட்டு பிளாக்கில் தாங்க பண்ணுறேன். ஸோ பிளாக்கில் கொடுக்குறேன். ஸோ பிளாக்கில் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ இப்போ தெரியுதுங்களா, நான் கிராஸையும் வந்து பிளாக்கில் வந்து உள்ளே ஃபில் பண்ணிடுறேங்க. இப்போவே ஃபில் பண்ணிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்களா, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்க மாதிரி நான் வந்து பண்ணிகிட்ருக்கேங்க. அடுத்தது ஒரு ஃப்ளாரு. ஸோ ஃப்ளார்லேயும் அதே மாதிரி தான். நீங்கள் அது கரெக்டாக அது பென்சில் மாதிரி நீங்கள் கரெக்டாக ப்ரெஷ்ஷை பிடிச்சிங்கன்னா அது கரெக்டாக நமக்கு வந்துடுங்க. ஸோ கரெக்டாக நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நான் லீஃப் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். தென் ஃப்ளாரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். இதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம என்ன கலர் கொடுக்க போகிறோம் அப்படின்றது தாங்க பெரிய டாஸ்க்கே. இனி இந்த பிளாக் கொடுத்து முடிச்சுடுவோம். அதுக்கப்புறம் உள்ள ப்ராசஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ என்கிட்ட கலர் இல்லாததுனால நான் வந்துட்டு நான் என்ன கலர் பிடிச்சிருக்கோ நான் அந்த கலர் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இது வந்து க்ரீனாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபுல் க்ரீன் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை ப்ளூ பிடிக்கும் அப்படின்னா ப்ளூ கொடுத்திங்கனாலும் பார்க்க நல்லா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. ஸோ அடுத்தது வந்து இதை எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பிளாக் கொடுத்தாச்சுங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரூட் இருக்குங்க இல்லையா, ஃப்ரூட்டுக்கு வந்து நம்ம கலர் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃப்ரூட் கலர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ப்ரஷ்ஷை வந்து வாட்டரில் டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ வாட்டரில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்க்கு வந்து நான் எந்த கலர் ப்ரிஃபர் பண்ணேன்னா நான் வந்து ஒரு ரெட் கலருங்க.
ரெட் வித் ஆரஞ்ச் மாதிரி இந்த கலருங்க. ஸோ ரெட் எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஃப்ரூட்டை வந்து டாட் டாட்டாக நம்ம ஒரு ஆப்போசிட் டைரெக்ஷனில் டாட் டாட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு புள்ளி வைக்கணுங்க. அவ்வளோதாங்க அந்த ஃப்ரூட்ஸு. நம்ம பென்சில் எப்படி பண்ணியிருக்கோமோ சேம் அதே மாதிரியே நம்ம டாட் வச்சுக்க வேண்டியதாங்க. ஸோ கவர் பண்ணி முடிச்சிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ அந்த பிளாக்குக்கும் இந்த ரெட்டுக்கும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்க மாதிரி தெரியுங்க உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ க்ரீன் எடுத்துக்கிறேங்க. ஸோ ஒரு கலர் எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்டார்ட்லேருந்து மேலேருந்து நான் வந்து பெயிண்ட் பண்ண போகிறேன். ஸோ பெயிண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் தான் ப்ரிஃபர் பண்ணுறேங்க. ஸோ க்ரீன் கலர் என்கிட்ட ரொம்ப கொஞ்சமாக இருந்ததுங்க. ஸோ அதனால் அதை வச்சு எப்படியாவது மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் க்ரீன் கலர் எடுத்து ஃபஸ்ட்டு மேலே வந்து ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ என்கிட்ட எந்தளவுக்கு க்ரீன் கலர் இருக்கோ, லைட் க்ரீன் எந்தளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு வந்து நான் வந்து அதை வந்து கலர் பண்ணி முடிச்சிடுறேங்க. ஸோ இந்த இடத்துல நான் பண்ணுற இந்த கலர் வந்து நீங்கள் வந்து ப்ளூவாக கொடுத்தாலுமே உங்களோட பிக்சர் வந்து நைட்டில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுங்க. ஸோ நீங்கள் ப்ளூ வேணாலும் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்ததுன்னா அதை வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து க்ரீனை வந்து மேட்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லோ எடுத்துக்கிறேங்க. எல்லோ எடுத்து எல்லோவும் க்ரீனும் சேர்ந்த மாதிரி ஒரு ஷேட் வந்து நான் கொடுத்துட்ருக்கேங்க. ஸோ உங்கள்கிட்ட க்ரீன் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே க்ரீன் கூட கொடுத்துக்கலாம். நீங்கள் எல்லோ வந்து யூஸ் பண்ணவே வேண்டாம். இல்லை எல்லோ அதிகமாக இருக்குது கலர் அப்படின்னா நீங்கள் எல்லோவே கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா நான் 2 சைடுமே க்ரீனும் எடுத்துகிட்ருக்கேன், எல்லோவும் எடுத்துகிட்ருக்கேன். இது 2த்தையுமே நான் கலந்து மிக்ஸ் பண்ணி தாங்க வந்து நான் வந்து கலர் பண்ணிகிட்ருக்கேன், பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு க்ரீன் எடுத்துட்டேன். க்ரீன் எடுத்து பேர்ட்ஸ்க்கு மேலே கவர் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் டார்க் க்ரீன் இருந்ததுங்க. டார்க் க்ரீனை வச்சு கீழே கவர் பண்ணிவிட்டேன். தென் அகைன் கீழே ஃப்ளார் கிட்ட வந்துட்டு எல்லோ கவர் பண்ணிட்டேங்க. எனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ ஸோ அந்த மாதிரி நான் ப்ரிஃபர் பண்ணிக்கிட்டேன். இல்லை உங்களுக்கு ஈவனாக ஒரே கலராக இருக்கணுன்னாலும் நீங்கள் ஒரே கலராக பண்ணிட்டாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நான் விட்டு அந்த கேப்லாம் வந்து என்ன பண்ண போகிறேன்னா எல்லோ வச்சு நான் வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ எல்லோ வச்சு நான் எந்த கேப்பில் வந்து ஒயிட்டாக விட்டுருக்கணும் ஸோ அந்த கேப்பில் ரொம்ப அந்தளவுக்கு நான் பண்ணலைங்க. கொஞ்சம் லைட்டாகவே அந்த எல்லோ எடுத்து நான் வந்து சட்டிலாகவே நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு எல்லோ க்ரீன் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு லுக் தருங்க. ஸோ அந்த கேப் ஃபில் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு ஃப்ரூட்ஸ்லலாம் பட்டுடுச்சுன்னா அப்படியே கலர் சேஞ்சஸ் ஆகிடுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பண்ணுங்கள். இந்த பார்ட் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
ஸோ பார்த்திங்கன்னா அந்த பேர்ட்ஸ்க்கு சென்டரில் இருக்க அந்த ஒயிட் கூட நான் வந்து எல்லோவில் வந்து ஃபில் பண்ணுறேங்க. ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் காட்டுறேங்க உங்களுக்கு. ஸோ இந்த பார்ட் மட்டும் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்கேங்க. ஏன்னா வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் நம்ம பிக்சரை. ஸோ இந்த இடத்துல வந்து எல்லோ வந்து சென்டரில் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் ஹைலைட்டடாக தெரியும் அப்படின்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்கேங்க உங்களுக்கு பெயிண்ட்டு. பார்த்திங்கன்னா தெரியும் கம்ப்ளீட்டாக வந்து நான் வந்து முடிக்க போகிறேன். ஸோ முடிக்கும்போது இந்த லாஸ்ட்லேயும் வந்து அந்த எல்லோ வந்து கவர் பண்ணிக்கிறேங்க. ஸோ நம்ம லீவ்ஸ் கிட்டேயும் வந்து மேலேயும் வந்து நம்ம எல்லோ வந்து கவர் பண்ணிக்கிறோம். ஸோ எல்லோ கவர் பண்ணிவிட்டு ஸோ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எங்கெல்லாம் வந்து எனக்கு எல்லோ வந்து ஃபில் பண்ணணும், எங்கே ஒயிட்டாக இருக்குது அப்படின்னோ அந்த இடத்துலலாம் வந்து நான் வந்து எல்லோ ஃபில் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் கம்ப்ளீட்டாக வந்து இது முடிஞ்சிருச்சுங்க. இந்த டயக்ராம் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் கீழே வந்துட்டு ஃப்ளார் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் டார்க்கனாக தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஃப்ளாரோட சென்டர்ஸ்லேயே வந்து நான் வந்து எல்லோ கொடுத்துக்கிறேங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் நான் எல்லோ வந்து எங்கெல்லாம் ஒயிட்டாக இருக்கோ கீழேயும் வந்து ஃபுல்லாக வந்து ப்ளேஸ் பண்ணிடுறேங்க. ஸோ ப்ளேஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட்டு வந்து ப்ரஷ் எடுத்து பிளாக் எடுத்துக்கிறேங்க. ஸோ பிளாக் எதுக்கு எடுத்துக்கிறேன்னா ஃப்ளார் வந்து ஒயிட்டாக இருக்கும்போது நல்லா இல்லை. ஸோ எல்லாமே கலராக கவர் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ளாரையும் வந்து பிளாக் எடுத்து நான் வந்து கவர் பண்ணிக்கிறேங்க. ஸோ ஃப்ளாரை நீங்கள் கவர் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ நிறைய எடுத்துக்காமல் ஃபஸ்ட்டு அவுட்லைனை ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே வந்து கலர் பண்ணிக்கோங்க.
ஃப்ளார் வந்து நம்ம எந்த ஆங்கிளில் நம்ம வரைஞ்சிருக்கோமோ சேம் அதே மாதிரியே நீங்கள் பெயிண்ட் பண்ணுங்கள். பெயிண்ட் பண்ணும்போது நீங்கள் ஃப்ளாட்டாக பண்ணிட்டீங்கன்னா அது ஃப்ளார் தெரியாமல் போயிடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு அது ஐடென்டிஃபை ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒயிட் கலரில் கூட நடுவில் வந்து ஒரு சென்டர் பார்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து பிளாக்காக இருக்கணும் அப்படின்றதுனால பிளாக் தீம் வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பிளாக்காக வந்து பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கலர் பிடிச்சிருந்ததுன்னா கூட நீங்கள் வந்து ஃப்ளாரில் வந்து வேறு கலர் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ கிராஸ்லாம் வந்து கொஞ்சம் நான் டார்க்காக பண்ணிக்கிறேங்க. ஏன்னா எல்லோ நான் கொடுத்ததுனால அதை டார்க் பண்ணிக்கிறேன். ஸோ டார்க் முடிஞ்சிடுச்சு. இப்போ எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன், ஒரு க்ளவுட்ஸ் வைக்கலாம் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணேங்க. ஸோ க்ளவுட்ஸ் வைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு காட்டன் எடுத்துக்கிறேன். ஸோ காட்டன் எடுத்துக்கிறேங்க. காட்டன் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னா அதை வந்து நான் வந்து க்ளவுட்ஸ் மாதிரி வந்துட்டு ஒரு டைரெக்ஷனில் நான் வந்து ஜஸ்ட்டு நம்மளோட கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதுங்க. அது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. நம்ம க்ளவுட்ஸ் மாதிரி இமேஜின் பண்ணி நம்மளே வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறேன், அங்கே வந்து க்ளவுட்ஸ் வந்து நான் மார்க் பண்ணுறேங்க. க்ளவுட்ஸ் மாதிரி ஒரு க்ளவுட் மாதிரி நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஸோ க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் பெருசாக, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னது, அதை விட கொஞ்சம் சின்னது. உங்களுக்கு க்ளவுட்ஸ் நிறைய வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாங்க. நான் வந்து எனக்கு இது போதும் அப்படின்றதுக்காக நான் ரொம்ப கம்மியாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சிசர் எடுத்து நான் அதை வந்து க்ளவுட்ஸ் மாதிரி உங்களுக்கு பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதை கட் பண்ணிக்கோங்க. கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது சில்ட்ரன்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ளவுட்ஸ் மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். ஸோ நான் எந்த டைரெக்ஷனில் நான் வந்து அவுட்லைன் கொடுத்தனோ அந்த டைரெக்ஷன்லேயே வந்து நான் வந்து அது க்ளவுட்ஸ் மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. ஸோ செகண்டாக உள்ளதுக்கும் கொஞ்சம் லிட்டில் பிட் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அதுலேருந்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வரைஞ்சிருக்க க்ளவுட்ஸ் வந்து ரொம்ப குட்டியாக வரைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு நான் வந்து இதை ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஸோ அதில் இந்த க்ளவுட்ஸோட அவுட்லைனில் உள்ளே வந்து நான் வந்து ஃபெவிகாலை வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். செகண்ட் அதை வந்து நான் இப்போ வந்து ப்ளேஸ் பண்ணி ஒட்ட போகிறேங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது வந்து ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் அதிகமாகவே தெரியுங்க. ஸோ அந்த க்ளவுட்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக இந்த செட் வந்து இந்த டயக்ராம் வந்து முடிஞ்சிச்சுங்க. ஸோ இதை வந்து ஃப்ரேம் பண்ணுறதுக்காக நான் 2 சைட்ஸ் வந்து கார்ட்போர்டை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ சென்டர் பார்ட் இருக்குல்ல நம்ம வரைஞ்சது, அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம சென்ட்ரலில் வந்து ஒட்டிடலாங்க. ஸோ நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்னர்ஸை வந்து நம்ம கார்ட்போர்டால் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோங்க. ஸோ கம்ப்ளீட்டாக இது பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரியே ஃப்ரேம் வந்து நம்மளே ரெடி பண்ணிடலாங்க. ஸோ நல்லா ஒட்டணும் அப்படின்றதுக்காக நான் சைட்லையும் வந்துட்டு ஃபெவிகால் போடுறேன். ஃபெவிகால் போட்டு வந்து நான் ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ ப்ளேஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு 2 சைட்ஸும் நான் கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஸோ 2 சைட்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இது நார்மல் கார்ட்போர்ட் தாங்க. அதில் எடுத்து நான் ஃபிட் பண்ணிக்கிறேன். ஸோ பின்னாடி அந்த பேப்பர்ஸ் இருக்கிறதுனால எனக்கு வந்து ப்ளேஸ் ஆகாது. ஸோ பேஸ்ட் ஆகாததுனால நான் வந்துட்டு அதை பிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கம் ஒட்டிக்கிறேங்க. ஸோ உங்கள்கிட்ட வேறு ஃபோட்டோ ஃப்ரேமஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இந்த பிக்சர் எடுத்துகிட்டு போய்ட்டு அதில் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கார்ட்போர்ட்லேயே பண்ணிக்கலாங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், பின்னாடி அது வளப்பாக இருக்கிறதுனால எனக்கு ஒட்டாது அப்படின்றதுக்காக நான் வந்து அதெல்லாம் பிச்சுட்டு நான் வந்து ஒட்டுறேன். ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஒட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் வந்து நமக்கு வந்து ஹேங் பண்ணும்போது இது வந்து கீழே விழாமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி மேலே கீழே அதே மாதிரி பண்ணிக்கிறேங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கலர் எடுத்து ப்ரௌன் கலர் எடுத்து நான் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிறேங்க. ஸோ கார்ட்போர்டில் ப்ரௌன் கலர்ன்றதுனால உங்களுக்கு ரொம்ப லைட்டாக தெரியுதுங்க. ஸோ நான் உடனே காமிச்சதுனால காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியுங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது கலர் வேணும் அவுட்லைனில் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா வேறு கலர் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ சைட்ஸ் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
இப்போ பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக நம்மளோட டயக்ராம் வந்து முடிய போகுதுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹேங் பண்ணுறதுக்காக நான் ஒரு சிசர் எடுத்து ஒரு ஹோல் போட்டுக்கிறேங்க. ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வச்சுருக்க அந்த கம்பி எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு நான் வந்து உள்ளே வந்து நாட் பண்ணுறேங்க. நாட் பண்ணி ஹேங் பண்ணுற மாதிரி பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட இல்லை உங்களுக்கு வந்து வேறு நீடில் இருந்ததுன்னா கூட நீங்கள் நீடில் வச்சு கூட பண்ணலாங்க. நீடில் வச்சு ஓட்டை போட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து ஹேங் பண்ணலாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த செட் முடிஞ்சிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.